எல்லாருக்கும் வணக்கம். நான் ஹேமா சுப்ரமணியன். வெல்கம் டு ஹோம் குக்கிங் தமிழ். கிச்சனில் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் ஸ்டோவை பற்ற வைக்காமல் நம்ம டேஸ்டியாக ஏதாவது பண்ண முடியும்னா எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது ஆந்திரா ஸ்ட்ரீட் ஸ்டைல் பொரி மிக்ஸ்சர். பொரி வச்சு செய்கிற இந்த ஸ்நாக் 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த பொரி மிக்ஸ்சர் செய்ய தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸும் இங்கே நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடுசாக நறுக்கி வச்சுக்கலாம். இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். பொடுசா நறுக்கின கொத்தமல்லி, பொடுசா நறுக்கின ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் உப்பு, சிவப்பு மிளகாய் தூள், சாட் மசாலா பவுடர், எலுமிச்சை சாறு, வறுத்த வேர்க்கடலை, ஃப்ரெஷ்ஷான பொரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ்சர் செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு பெரிய பவுலில் பொடுசா நறுக்கின வெங்காயம், பொடுசா நறுக்கின தக்காளி, நறுக்கின ஒரு பச்சை மிளகாய், உங்களுக்கு காரமாக வேணும்னா நீங்கள் இன்னொரு மிளகாய் கூட நறுக்கி சேர்த்துக்கலாம். நறுக்கின கொத்தமல்லி, உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பும் காரமும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் சாட் மசாலா தூள், எலுமிச்சை சாறை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது கூட நீங்கள் துருவின கேரட் கூட சேர்த்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. எல்லாம் நல்லா கலந்ததும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பொரி சேர்த்து குயிக்காக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா கலந்துட்டு ஒரு தடவை டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பு இல்லைன்னா காரம் சேர்த்துக்கலாம். பொரியை ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ண வேண்டாம். சீக்கிரமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே சர்வ் பண்ணிவிடுங்க. இல்லைனா ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா பொரி கொஞ்சம் சாகி ஆகிடும். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான இந்த ஆந்திரா ஸ்ட்ரீட் ஸ்டைல் மிக்ஸ்சர் தயாராகிடுச்சு. 10 நிமிஷத்தில் செய்கிற இந்த ஸ்நாக் ரொம்ப ஈஸியாக ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருந்தது சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஹோம் குக்கிங் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.